Everybody say free fire. ஹலோ guys, வெல்கம் டு கேமிங் வித் ஆர்பிச் ஹியர். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிவிஎஸ் வீடியோஸ் நீங்கள் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். பிவிஎஸ் ஒரு ஹேக்கர் guys, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பிவிஎஸ் ஹேக்கர் அவங்க என்ன ஸ்கிரிப்ட் பண்ணாங்கன்னு தெரில, ஆனால் பிவிஎஸ் ஒரு ஹேக்கர் guys இப்போ தெரிஞ்சிச்சு. அவருக்கு 1 இயர் பேண்ட் பண்ணியிருக்காங்க guys. 1 இயர் வரைக்கும் அவரால் ஃப்ரீ ஃபயர்க்குள்ளே போக முடியாது. அவரோட டைமண்ட்ஸ் காயின்ஸ்லாம் கூட அப்படியே தான் கைஸ் இருக்கும். ஏன்னா டாப் பிளேயர் பீஸ்ட் அவரோட அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணிட்டாரு. ஆனால் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தான் ஹேக் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவார். ஆனால் ஒரு தடவை ஹேக் பண்ணாலும் அது ஹேக் தான் கைஸ். ஸோ அதை பண்ணுறோம். இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா நாம் வந்து கிளாஷ் கார்டு ரேங்க்டு கேம் போட்டிருக்கோம். இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு போகிறேன் கைஸ். மற்றவங்களுக்கு கொஞ்சம் நூம் பிளேயர் தான். வெறும் அந்த கிங்னு ஒருத்தன் இருக்காங்க பாருங்க கைஸ். கிங்னு ஒருத்தன் போட்டிருக்கான்ல, அவன் தான் கைஸ் கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரோ பிளேயர். அவன் வந்து இந்த காஸ்டியூம் வச்சுருக்காங்க கைஸ். என்ன காஸ்டியூம்னா எலைட் பாஸில் கிடைக்கிற காஸ்டியூம் கைஸ். அது அவனும் ப்ரோ பிளேயர் தான் கைஸ். பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கிறோம், ஆனால் அவங்க பார்த்துக்கு ஓடினே இருக்காங்க கைஸ். என்ன பண்ணுறதுனே தெரியல கைஸ். அப்படியே ஒரு மாதிரி லாக் ஆகிற மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி எனக்கு ஒரு ஹெட்டு உழிஞ்சிச்சு பாருங்கள். ஒரு ஹெட்டு உழிஞ்சிச்சு. எங்கெங்கே வரானுங்களே தெரியல கைஸ். சரியாகவே கண்டுபிடிக்க முடியல. அதனால தான் ஒரே ஒரு கில் பண்ணிப்போம். ஆனால் அவனை அடித்து டேமேஜ் கொடுத்து வைப்பேன் கைஸ். பார்த்தீங்கன்னா ஒருத்தன் போட்டுருவான் கைஸ். பாருங்கள் கைஸ், ஓசி கில் தானே கைஸ், நீங்களே சொல்லுங்கள். ஓசி கில் பாருங்கள். ஜஸ்ட் 5 எஸ்டிபியில் கில் பண்ணியிருக்காங்க கைஸ். வேறு லெவல் தாறுமாறு தக்காளி சோறு. நம்ம வந்து M187 எடுத்துருக்கோம். M187லேயும் இல்லை கொஞ்சம் லாக் ஆகும் கைஸ். ஏன்னா நெட்ஒர்க் ப்ராப்ளம், அதனால் கொஞ்சம் லாக் ஆகும். அதான் ப்ராப்ளம். அதான் அடிக்க முடியாது கைஸ். ஏறிட்டு டக்குன்னு அடிக்க முடியாது. அதான் கொஞ்சம் நெட்ஒர்க் லாக் ஆகிட்டு வருது. ஸோ நெட்ஒர்க் கிட்ட தான் போய் உக்காந்துருக்கேன் கைஸ். ஏசி ரூமில் உக்காந்துருக்கேன். ஸோ அது அப்படி தான் இருக்கும் கைஸ். நெட்ஒர்க் கொஞ்சம் ஸ்லோ. நம்ம இருக்கோம் இப்போ. இதில் பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து உக்காந்துருப்பேன். ஏன்னா எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா லாக் ஆகுது. 158 வருது. ஸோ அது சரியாக லாக் ஆகுதுல்ல கைஸ். ஸோ சில பேர் நான் ஃபிஃப்த்தில் போடலான்னு நினைக்கிறேன் கைஸ். உங்களால் கன் வச்சுக்கணும் கூட ஃபிஃப்த்லேயே போட முடியும் கைஸ். அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒழிஞ்சிக்கோங்க, படுத்து ஒழிஞ்சிக்கோங்க. பாருங்கள், ஒரு இடத்துல அப்படியே நின்றுட்டேன் கைஸ். ஓடிலான்னு பார்த்தா அப்படியே நின்றுட்டேன். பாருங்கள் கைஸ், எனக்கு கில்லு பாருங்கள். அவன் ஒரே ஃப்ளோர்னுங்க. பாருங்கள் எவ்வளோ லாக் பாருங்கள். கைஸ் எவ்வளோ லாக். அவனுங்கெல்லாம் கில் எடுத்துனே இருக்காங்க, எனக்கு கில்லே வரல. அதான் கைஸ் ப்ராப்ளம். எல்லா கில்லையும் எடுத்துருக்காங்க, ஆனால் எனக்கு கில்லே எடுக்க முடியல. ஏன்னா லாக் ஆகிறதுனால. ஆனால் கடைசியில் எப்படியாச்சும் கில் எடுத்துடுவாங்க கைஸ். பாருங்கள், நானும் ட்ரிபிள் கில் பண்ணிப்பேன் கைஸ். பாருங்கள், இல்லை ஹெட்ஷா டூலுமான்னு தெரில, பார்க்கலாம். அது தாம்சன் வாங்கிக்கினேன். அப்புறம் M500 கைஸ், லாங் ரேஞ்ச். M500லே ஹெட் 249 விழும் கைஸ். ஆனால் ஹெல்மெட் லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம கை இருக்குல்ல, கை தான் கைஸ் ஹெல்மெட் டக்குன்னு அடிக்கும். M500ஓட ஹெல்மெட் லெவல் 4க்கு வந்து கொஞ்சம் தான் டேமேஜ் கொடுக்கும் கைஸ் M500 கன். ஆனால் நம்ம கை வந்து ஒரே ஒரு அடியிலே அடித்து முடிச்சிடலாம் கைஸ். ஏன்னா நம்ம ஃபிஸ்ட்டு வந்து மத்தா தாய் கைஸ். நம்ம ஃபிஸ்ட் பிளேயர் இருக்கார்ல அவரோட கிளாவோட கை பேர் பார்த்தீங்கன்னா மத்தா தாய் கைஸ். மத்தா தாய் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா மத்தா தாயின்னு போட்டிருக்கோம் பாருங்கள். அது வந்து எந்த ஃபைட்டிங் ஸ்கில்லோ தெரில, ஆனால் அது பேர் பார்த்தீங்கன்னா மத்தா தாயின்னு போட்டிருக்கோம். ஸோ நம்ம இந்த மேட்டர் விடுவோம். நம்ம நெக்ஸ்ட் மேட்டருக்கு போவாங்க. நான் மெடிக்கிட் போய் சுற்றினுக்கேன். ஹீலிங் பண்ணிருக்காங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஹீலிங் பண்ணிட்டாங்க. உங்கள்கிட்ட அடின்னு செம்மையாக பண்ணிட்டு கட்டிடுவோம். இங்கே தான் கைஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்தா அவன் ஜோனுக்கு வெளில இருக்காங்க கைஸ். அவன் ஜோனுக்கு வெளில இருக்கான். அப்புறம் நாங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ஹேக்கரை தேடி இருக்கோம் கைஸ். ஹேக்கர் வர்சஸ்
எங்களோட ஸ்குவாட்லாம் நான் ஆர்விஜிஹெச் ஆர்விஜிஹெச்னா என்னன்னு கேட்குறீங்களா? ரோஷன் விஷால் ஹரிஷ், அதான் கைஸ் மீனிங் ஆர்விஜிஹெச். நாங்களாம் தான் சேர்ந்து ஒரு மேட்ச் ஆட போகிறோம் கைஸ். ஹேக்கர் வர்சஸ் அவர் ஆர்விஜிஹெச் டீம் கைஸ். எங்களுக்குன்னு நாங்கள் ஒரு கில்டு கூட மேக் பண்ணிக்குவோம் கைஸ். அந்த கில்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா டீம் கிங்ஸ் கைஸ், டீம் ஆஃப் கிங்ஸ். அது வந்து என் கில்டு யாரெல்லாம் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் 10,000 கமெண்ட்ஸ் கைஸ். மொத்தம் சப்ஸ்கிரைபர் 1 million சப்ஸ்கிரைபர்ஸ் தட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ், நிறைய வீடியோஸ், அப்புறம் கிவ்அவேஸ், அலாக் கிவ்அவேஸ் தரோம் கைஸ். உங்களுக்கு வந்து டைமண்ட்ஸ் வந்து உங்களுக்கு 5,000 தரோம் கைஸ். கேரண்டி உங்களுக்கு 5,000 நிச்சயமாக கிடைக்கும் கைஸ். நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஐடி எங்களுக்கு தேவையில்ல கைஸ். ஏன்னா உங்கள் ஐடியெலாம் வச்சு நாங்கள் பண்ண மாட்டோம் கைஸ். ஏன்னா உங்கள் ஐடி தேவையில்ல. நீங்கள் வந்து கிவ்அவேக்கு வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் அடிச்சிங்கன்னா ரிடீம் கோட் நாங்கள் தருவோம் கைஸ். அதில் வந்து வெறும் 5,000 டைமண்ட்ஸ் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி சூப்பராக நாங்கள் தரப்போகிறோம் கிவ்அவே. நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா டக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் கூட பண்ணுங்கள் கைஸ். ஆனால் இன்னும் தப்பாக பண்ணிக்கோன்னு சொல்லுங்கள். சரி, தேங்க்யூ, பாய்.